Hello everyone, welcome back to my channel Stay Healthy with Poorni. நான் பூர்ணிமா நியூட்ரிஷனிஸ்ட். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எந்த டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5 விஷயத்தை நம்ம சாப்பிடும் போதும் சாப்பிட்டதுக்கு பிறகும் அவாய்ட் பண்ணுறது நமக்கு நல்ல ஒரு ஹெல்த்தி ஒரு லைஃப் ஸ்டைலை வந்து சூஸ் பண்ணி கொடுக்கும்ன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி என்ன அந்த 5 விஷயன்றதை நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடும்போது பொறுமையாக சீவ் பண்ணி சாப்பிடணும். பட் நம்ம எல்லாருக்கிட்டுமே இருக்கிற பழக்கம் என்னென்னா, சீக்கிரமாக சாப்பிட்டு முடிக்கணும்னு சொல்லி நம்ம ஃபாஸ்ட்டாக சீவ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஸோ அப்படி சாப்பிட்றதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து டைஜஸ்டிவ் ஆகாமலும் போகலாம். அட் த சேம் டைம் பார்த்தீங்கன்னா இப்படி ஃபாஸ்ட்டாக சீவ் பண்ணி சாப்பிட்றதுனால நமக்கு வந்து அசிடிட்டி ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. ஸோ நம்ம ஃபாஸ்ட்டாக சீவ் பண்ணி சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஓவராக வந்து ஏர் வந்து இன்ஹேல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அட் த சேம் டைம் நம்ம அதுவே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நம்ம கண்டிப்பாக அசிடிட்டி ப்ராப்ளமில் கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. ஸோ அதனால் எப்போயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 30 minutes ஆச்சு நம்ம சீவ் பண்ணி ப்ராப்பராக சாப்பிடணும். ஸோ இப்படி சாப்பிட்றதுனால நமக்கு நல்ல ஒரு நியூட்ரியன்ஸும் வந்து ஃபுட்லேருந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். அட் த சேம் டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு டைஜஷன் ப்ராசஸுமே நடக்கும். ஸோ அதோட பார்த்தோம்னா இந்த அசிடிட்டி ப்ராப்ளம் வராமல் தடுக்கிறதுக்குமே இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா, சாப்பிட்ட பிறகு நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்கும். ஸோ மத்தியானம் ஒரு லஞ்ச் சாப்பிட்டோம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக தூங்க போகிறதுக்கு தான் போவாங்க. ஸோ நிறைய பேருக்கு அந்த ஸ்லீப்பினஸ் வந்து சாப்பிட்ட பிறகு இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு உடனே நம்ம தூங்க போகாமல் ஒரு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 30 minutes ஆச்சு நம்ம ஆக்டிவாக ஒரு வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போனீங்க அப்படின்னா நமக்கு வந்து வெயிட் வந்து போடாது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே வந்து தூங்க போயிடுவாங்க. அவங்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பெல்லி ஃபேட் போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு சாப்பிட்டுட்டு ஒரு 30 minutes ஆச்சு நீங்கள் ஒரு ஆக்டிவாக ஜஸ்ட் ஒரு வாக் ஆச்சு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போனீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த வெயிட் கெயின் ஆகிற ப்ராப்ளம் வந்து இருக்காது. ஸோ ஏன்னா நம்ம சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா டைஜஸ்ட் ஆகணும் இல்லையா? ஸோ நம்ம எவ்வளோக்கெவ்வளோ சாப்பிடணுமோ அந்த பாடி வந்து நமக்கு கேலரிஸை பர்ன் பண்ணணும். ஸோ நம்ம அது ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் அந்த கேலரிஸ் பர்ன் ஆகிறது நடக்கும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு சாப்பிட்டு ஒரு 30 minutes நீங்கள் ஒரு ஃபுல் ஆக்டிவாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போனீங்க அப்படின்னா நமக்கு வந்து வெயிட் கெயின் ஆகிறது தடுக்கும். ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா, சாப்பிடும்போது நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்கும். ஃபோனை பார்த்துட்டே சாப்பிடுவாங்க அல்லது டிவி முன்னாடி தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணுற ஒரு விஷயம்தான். நம்ம டிவி பார்த்துட்டே சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம மைண்டோட ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வந்து டிவி மேலே தான் இருக்கும் அல்லது ஃபோன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் மேலே தான் இருக்கும். ஸோ எப்பவுமே சாப்பிடும்போது நம்ம ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வந்து அந்த மீல்ஸ் கூட இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து என்ன சாப்பிட்றது வந்து நமக்கு தெரியும். அட் த சேம் டைம் பார்த்தீங்கன்னா நியூட்ரியன்ஸ் அப்சர்ப்ஷனும் கரெக்டாக நடக்கும். அதோட நம்ம ஓவர் ஈட்டிங்கும் பண்ண மாட்டோம். ஸோ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிவி பக்கமே இருக்கும்போது நம்ம என்ன சாப்பிட்றது நமக்கு தெரியாது. த சேம் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ சாப்பிட்டோன்றது நமக்கு தெரியாது. ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஃபுல்ஃபில்லாக வந்து ஃபீல் பண்ணவே மாட்டீங்க நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலுமே. அதனால் சாப்பிடும்போது எந்தவித சோஷியல் டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ அதுபடி டிவி பார்க்குறதோ ஃபோன் பார்க்குறதோ சாப்பிடும்போது அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நாலாவது பார்த்தீங்கன்னா, சாப்பிட்ட உடனே நம்ம வந்து ஹெவியான ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. ஸோ சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த பெல்லி ஃபேட் வந்து ப்ளோட்டிங் ஆகிற மாதிரி நார்மலாக வந்து ப்ளோட்டிங்னஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ப்ளோட்டிங் ஆகிறத வந்து இவங்க பெல்லி ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணி எடுத்துப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம எக்ஸசைஸ் பண்ணி ஆகணும், எக்ஸசைஸ் பண்ணால் தான் குறையும்னு சொல்லி அந்த டைம் சாப்பிட்ட உடனே எக்ஸசைஸ் பண்ணுறதுனால நமக்கு இந்த பிரச்சனைலாம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ சாப்பிட்ட உடனே ஒரு ஹெவியான ஒர்க் அவுட் பண்ணாமல் ஜஸ்ட் நீங்கள் ஒரு நார்மல் வாக் போகிறது ஒரு பெட்டரான விஷயம். அதை விட்டுட்டு நம்ம ஓவராக வந்து ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதுவே வந்து ஒரு பாடி பெயினை ஏற்படுத்திடும். ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ராப்பராக டைஜஷன் ஆகாது, நியூட்ரியன்ஸ் அப்சர்வ் பண்ணாது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் நம்ம ஹெவி ஒர்க் அவுட் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். சாப்பிட்டுட்டு ஒரு 30 minutes கேப் விட்டு நீங்கள் தாராளமாக ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ அஞ்சாவது பார்த்தீங்கன்னா, சாப்பிடும்போது நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும், தண்ணி குடிக்கணுமா குடிக்கக்கூடாதா, குடிக்கிறதுனால நமக்கு பெனிஃபிட் இருக்கா இல்லது டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் ஏற்படுத்திடுமா அப்படின்ட்டு. நீங்கள் சாப்பிடும்போது தண்ணி குடிக்கிறதுனால நமக்கு எந்த வித டைஜஸ்டிவ் இஷ்யூஸும் ஆகாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி குடிக்கும்போது நல்ல ஒரு டைஜஷன் ப்ராசஸ் தான் நடக்கும். பட் ஏன் வந்து தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கெலரி டெஃபிஷியன்ட் டயட்டில் இருக்கும்போது நம்ம தண்ணி வந்து நம்ம சாப்பிடும்போது குடித்தோம் அப்படின்னா நமக்கு ஃபுல் ஆகிடும் இல்லையா? நம்ம அந்த லஞ்சை வந்து மிச்சம் வச்சிடும், சாப்பிட மாட்டோம். ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் சாப்பிடும்போது தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி நீங்கள் நார்மலாக வந்து தண்ணி குடிச்சிக்கலாம் அல்லது நீங்கள் சாப்பிட்ட பிறகு தண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ சாப்பிடும்போது தண்ணி குடிக்கிறதுனால நமக்கு எந்த வித டைஜஸ்டிவ் இஷ்யூஸும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக கிடையவே கிடையாது. ஸோ அது நல்ல ஒரு டைஜஸ்டிவ் ப்ராசஸ்க்கு தான் நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல் பண்ணும். ஸோ
ஸோ சிம்பிளான இந்த 5 விஷயத்தை நம்ம தினந்தோறும் ஃபாலோ பண்ணிட்டு வரதுனால நமக்கு நிறைய ஒரு ஹெல்த் அசட்ஸ் வந்து ஃபியூச்சரில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ நல்லா இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா அதுவே வந்து நமக்கு பெல்லி ஃபேட் ஆகட்டும், இல்லை சர்டன் ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக நமக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த 5 விஷயத்தை மட்டும் நம்ம சாப்பிடும் போதும் சாப்பிட்ட பிறகு நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நமக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ.